ஜென்ரேஷன்லேயே ஃபஸ்ட்டு ஹோட்டல்னு ஆரம்பிச்சது நான் ஒருத்தன் தான். ஃபஸ்ட்டு எங்கள் தாத்தா பாட்டி யாருமே ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் யாருமே இல்லை. ஜஸ்ட் ஒரு சர்வைலன்ஸ்க்காக ஆரம்பித்தேன். படித்து முடிச்சுட்டு காலேஜ் திருச்சியில் தான் பண்ணேன், ஜமாலில் பண்ணிவிட்டு அப்புறமா பெங்களூருக்கு மாமா வீட்டுக்காக போயிருந்தேன். சாப்பிடும்போது எனக்கு எல்லா ஹோட்டல்ஸையும் சாப்பிட்றது எனக்கு வழக்கம். ஸோ அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு ஹோட்டல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சும்மா ஒரு அம்மா நல்லா சமைப்பாங்கன்னு தெரியும் எனக்கு. அவங்களோட ரெசிபியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணால் எப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பண்ணது. பொதுவாக இது வந்து எங்களோட கான்செப்ட் வந்து ஒரு ஹோட்டல் ரன் பண்ணுற மாதிரி இல்லை. வீட்டில் எப்படி எல்லாருமே சாப்பிடுவாங்க, அம்மா கையில் இருந்து எப்படி சாப்பிடுவாங்க, நான் பெற்ற இன்பமும் இந்த வைகமும் பெறணும். கிச்சன் திங்ஸும் இந்த மாட்டை எதுக்குமே நான் சப்போர்ட் பண்ணி பேசுனது கிடையாது. ஃபஸ்ட் டைம் நான் ஒரு பிரியாணி சென்டரை உங்ககிட்ட ஷேர் பண்ணி பேச போகிறேன்னா, சென்னையில் டாப் 10 பிரியாணி சென்டரில் இது ஒன்று. இந்த கடையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா thedhonnaibiriyanihouse. இங்கே சர்வ் பண்ணுற ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருந்தது. ஆக்சுவலாக எல்லாம் பார்த்தீங்கன்னா தொன்னையில் தான் கொடுக்குறாங்க, ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. ப்ளஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை. வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை வந்து அட்டகாசமாக இருக்குது. இது வந்து ஆயில் ரொம்ப இல்லை, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணும். ஒரு ஃபேமிலி வந்து சாப்பிட்றாங்க, விரும்பி சாப்பிட்றாங்க போது நம்ம கையில் செஞ்சு கொடுத்தா தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி தான் அம்மாவும் சரி, இங்கே சென்னையில் நானும் சரி. யூஸ் பண்றாங்க. சுத்தமான செக்கு கடலெண்ணெய், சுத்தமான செக்கு நல்லெண்ணெய். ஹோம்மேட் மசாலா மட்டும்தான் யூஸ் பண்றாங்க. வெளி மார்க்கெட்ல வாங்குற எந்த ஒரு மசாலா ஐட்டம்ஸும் இந்த கடையில யூஸ் பண்றது கிடையாது. ஃபுட் கலர், டால்டா எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. கிராமத்துல இருந்து கிடைக்கிற சுத்தமான பசு நெய் தான் இங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் சென்னையில் எங்கேயும் நிறைய சாப்பிட்ருக்கேன், பட் எங்கேயுமே இந்த மீன் குழம்பு டேஸ்ட் இங்கே சாப்பிட்ற மாதிரி எங்கே இருந்தது இல்லை. இங்கே செய்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே எவ்வளோ குவாலிட்டியாக செய்ய முடியுமோ அவ்வளோ குவாலிட்டியாக செஞ்சு கஸ்டமருக்கு தராங்க. ஃப்ரீசர் கிடையாது, ஃப்ரிட்ஜும் கிடையாது. இங்கே வந்துட்டு டெய்லிக்குமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டாக சமைச்சு செஞ்சு தராங்க கஸ்டமருக்கெல்லாம். ஒன்ஸ் இங்கே வந்துட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே தெரியும் ஃபுட்டு எவ்வளோ டேஸ்ட்டாக எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு. இங்கே செய்கிற ஒரு ஃபுட்டுமே ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். கஸ்டமருக்கு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு டெய்லியுமே இங்கே ஒரு ஸ்டைலாக பிரியாணி பண்ணுவாங்க. So it is a good one for everyone. இந்த தொன்னை பிரியாணி ஹவுஸோட ஹைலைட்ஸ் இங்கே சாப்பிட்ற டேஸ்ட்டு உங்களுக்கு வேறு எங்கேயுமே சாப்பிட முடியாது. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இங்கே சாப்பிட்ற பிரியாணி டேஸ்ட் உங்களுக்கு வேணும்னா வேறு எங்கேயுமே கிடைக்காது. இவங்க பிரான்ச்சில் மட்டும்தான் கிடைக்கும். இவங்களோட பிராண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பணப்பாக்கத்தில் இருக்குது. இன்னொரு பிரான்ச் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பீலமேட்டில் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அந்த ஏரியாவை க்ராஸ் பண்ணிங்கன்னா
பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்கா, கோலா உருண்டை, லெக் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே வந்துட்டு இந்த ஷாப்புக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது எல்லாமே வெளியில் வச்சுருப்பாங்க. பார்க்கும் போது செம்ம டேஸ்ட்டாக யம்மியாக இருக்கும். இவங்க வந்துட்டு இதை வரிசையாக வச்சுருப்பாங்க. இதை நம்ம பார்க்கும் போதே நாக்கில் எச்சி ஊறும். ஒம்பது ஐட்டம்ஸ் தான் மொத்தமாக நம்ம கடையில். மொத்தமாகவே அவ்வளோதான். அந்த 9 ஐட்டத்தை நான் குக் பண்ணி வச்சுட்டு 12 o'clock நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அதோடு சரி. அந்த 12 o'clock ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா முடிகிற டைம் 3:30, 4:30, 4 o'clock அப்படி வரைக்கும்லாம் இது வரைக்கும் இருந்ததே கிடையாது கடை. எந்த ஒரு விளம்பரம் மார்க்கெட்டிங் எதுவுமே பண்ணல நான். ஃபுட்டு தான் எங்களுக்கு மார்க்கெட்டிங். அந்த ஃபுட்டு செய்ய வேண்டிய வேலையை அதை செஞ்சிடும். 10 பைசா நான் இன்றைக்கி வரைக்கும் பேனர் கூட செலவு பண்ணது கிடையாது. ஸோ முடிகிற டைம்னு இது வரைக்கும் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, திட்டுவாங்க, என்னப்பா எப்போ வந்து ஒரு 5-6 வாட்டி வந்துட்டு அவங்க கடையில் இல்லைன்னே சொல்கிறீங்களே. நான் சொல்லுவேன், சார் என்றைக்கெலாம் நாங்கள் இல்லைன்னு சொல்கிறோமோ உங்களுக்கு நல்லது. நாங்கள் தீந்துடும். எங்களோட ஐட்டம் இன்றைக்கி போட்டால் இன்றைக்கி தீந்துடும். அந்த கேரண்டி உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் கஜினி முகமது மாதிரி எங்கள் கடைக்கு வந்துட்டே இருங்க சார். ஒரு 10 தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா ஒரு வாட்டி கிடைச்சாலும் உங்களுக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்தியாக இருக்கும் சார் அப்படின்னு நான் சொல்லுவேன். தொன்னை பிரியாணி மட்டும் ஸ்டாண்டர்டாக டெய்லி இருக்கும். மட்டன் பிரியாணி அதுதான் எங்களோட சிக்னேச்சர். தொன்னை பிரியாணி வந்து தொன்னையில் கொடுக்குறனால தொன்னை பிரியாணி கிடையாது. அது பேர், அது ப்ரிப்பரேஷன் மெத்தடு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். என்ன காரணம்னா அது இஞ்சி பூண்டு ஜாஸ்தி இருக்காது, வரமிளகாத்தூள் போட மாட்டோம், நெஞ்சு எரிச்சல் இருக்காது. ஒரு மட்டன் பலாவ், அது பேர் புலாவுன்னு சொல்லுவாங்க. பெங்களூரில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா மட்டன் பலாவ், PALAV. ஸோ அதுதான் ஸ்பெஷல் அங்கே. மட்டன் பலாவுங்கும்போது நாங்கள் ரொம்ப காரம் மீடியமாக இருக்கும். காரம் பிரியர்களுக்கு கிரேவி ஊற்ற சாப்பிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். காரம் மீடியமாக இருக்கிறவங்கனால ஃபேமிலி, பெரியவங்க, சின்னவங்க, வீட்டில் ஃபேமிலியோடு வாங்கிட்டு போகிறவங்க இது வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம தொன்னை பிரியாணி வந்து அதுதான் ஸ்பெஷல். தொன்னையில் கொடுக்குறனால மட்டுமே தொன்னை பிரியாணி கிடையாது. பெருசாக அதில் மசாலா கிசாலா எதுவுமே இருக்காது. அதுதான் அதோட ஸ்பெஷல். டைமிங் வந்து 12 o'clock ஓப்பன் பண்ணுறோம். எத்தனை மணிக்கு முடியும்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்ன இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்கன்னா, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரி, பாட்டி கையில் சாப்பிட்ட மாதிரி ஏதோ ஒரு டிஷ்ஷை உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிடும். பிரியாணி தான் நான் சொல்ல வரல.
எங்கள் கடையில் நான் அப்பப்போ சொல்லுவேன், பிரியாணி வந்து செகண்டரி தான், ரச சாதம் தான் ஸ்பெஷலு. ரச சாதம், மீன் குழம்பு, மீன் வறுவலோடு அந்த ரச சாதம், இந்த மாதிரி காம்போஸ். இப்போ நான் வந்து தாலில் வந்து தயிர் ஊற்றி சாப்பிடுவேன். நான் வந்துட்டு சின்ன பொண்ணுனால நிறைய சாப்பிட முடியாது. ஆனால் நான் ஒரு அளவுக்கு வெயிட்டாக தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் முடிஞ்ச அளவு சாப்பிட்டுட்டு மீதியை எங்கள் அம்மா கிட்ட கொடுத்துருவேன், அவங்க சாப்பிட்டுப்பாங்க. நான் என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு நீங்களே பாருங்கள். கோலா உருண்டை, மட்டன் சுக்கா, வடசட்டி சாதம், சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, அவ்வளோதான் நான் ஆர்டர் பண்ண டிஷ் எல்லாம். இப்போ சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு பிரியாணி கொஞ்சம் எடுத்து இலையில கொட்ட போகிறேன். நெக்ஸ்ட்டு வடசட்டி சாதம் நான் கொஞ்சமாக போட போகிறேன். நெக்ஸ்ட்டு நான் ஒரே ஒரு 65 எடுத்து இலையில வச்சு சாப்பிட ஆரம்பிக்க போகிறேன். இப்போ வாங்க சாப்பிடலாம். உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பாருங்க. ரியலி சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரியலி சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டுங்க. இதை நான் கடைசியாக வந்துட்டு நான் இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டிப்பாக ரசம் வாங்கி குடிப்பேன். அதனால் பிரியாணி ஆகும். நீங்களும் கண்டிப்பாக எல்லா டிஷ்ஷும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரசத்தை லாஸ்ட்டாக குடிச்சிட்டு இந்த கடையை விட்டு என்ட்ரி ஆகுங்க. ஃபைனலி ரசம் சாப்பிட போகிறேன். ரசத்தில் வந்து இதை வந்துட்டு ரசம்னு சொல்கிறதோட மூலிகை ரசம்னு சொல்லலாம். இது வந்துட்டு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் உடம்புக்கு சத்தாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதை சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்துட்டு ஜீரகம், மிளகு எல்லாமே நிறைய ஆட் பண்ணியிருக்கறனால வாசனை தனி டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்க போகுது இந்த ரசம். நம்ம வாங்க இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.